எலக்ட்ரிக் சார்ஜ் அண்ட் கரண்ட் டென்சிட்டி யூனிட் பற்றி பார்க்கலாம். ஸோ எலக்ட்ரிக் சார்ஜ் யூனிட் பார்த்தீங்கன்னா கரண்ட் இன்டூ டைம். ஸோ கரண்ட் என்பது ஆம்பியர்னு சொல்லுவோம், அண்டு டைம் செகண்டுன்னு சொல்லுவோம். ஸோ ஏஎஸ்ன்னு வரும். இதை நீங்கள் கூலும் கூட சொல்லிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் டென்சிட்டின்னு இருக்குது. ஸோ கரண்ட் டென்சிட்டி பார்த்தீங்கன்னா கரண்ட் டென்சிட்டி நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் பை ஏரியா அப்படி சொல்லுவோம். ஸோ கரண்ட் வந்து ஏ அண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மீட்டர் ஸ்கொயர். ஸோ AM-2ன்னு வரும். இது வந்து கரண்ட் டென்சிட்டியோடைய யூனிட். ஸோ மேக்னெட்டிக் இன்டெக்ஷன் யூனிட் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸுக்கு வந்து நியூட்டன், ஃபோர்ஸ் பை கரண்ட் லென்த் இருக்கும். ஸோ ஃபோர்ஸ்க்கு நியூட்டன், கரண்ட் வந்து ஆம்பியர் அண்டு லென்த்துக்கு வந்து மீட்டர். ஸோ N/AM இருக்கும். இட் இஸ் NA இன்வர்ஸ் M இன்வர்ஸ்னு வரும். இது அல்லது நீங்கள் டெஸ்லான்னு சொல்லிக்கலாம். ஸோ இதுதான் மேக்னெட்டிக் இன்டெக்ஷன் யூனிட்.